ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சுமையாஸ் ஃபுட் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சளி, இருமல் இது ரெண்டுக்குமே ஒரு நல்ல ஒரு மருந்து தான் பார்க்க போகிறோம். இப்போ கிளைமேட் மாறுது, அதனால் எல்லாருக்குமே சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்ம வீட்டிலே எப்படி கஷாயம் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்களா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் இப்போ இந்த கஷாயம் செய்ய போகிறேன். பாருங்கள், இது வந்து துளசி, கருந்துளசி. இதுக்கு தேவையான பொருள் நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு சொன்னால், மிளகு 5 பல் எடுத்திருக்கேன். ஒரு குறுமிளகு ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். வேப்ப இலை கொழுந்து எடுத்திருக்கேன். நல்லா கொழுந்தாகவே இருக்குது பாருங்கள், அந்த இலையெல்லாம் பாருங்கள். இது மாதிரி கொழுந்து எடுத்துக்கோங்க. துளசி இலைகள் கொஞ்சம் எடுத்திருக்கேன் பாருங்கள். துளசி ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது ரொம்ப செரிமான தன்மைக்கு, பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிருச்சுனாலாம் கசக்கிட்டு கையில் கட்டிகிட்டு இருந்தாவே அந்த வாசத்துக்கே பிள்ளைங்களுக்குலாம் நல்லா அப்படியே இதாக இருக்கும் பாருங்கள். ஓமவல்லி இலை எடுத்திருக்கேன். கற்பூரவல்லி, ஓமவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இலை எடுத்திருக்கேன். நான் ஒரு 5 வெத்தலை சேர்த்தேன். ஒரு 5 பல் பூண்டு. இது எல்லாத்தையும் நான் சுத்தம் செய்து, துளசி இலை, வேப்ப இலை எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கொழுந்து குச்சியாக இருக்கனால அதை உடச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அரைச்சி நம்ம வடிகட்ட தான் போகிறோம், அதனால் இப்படியே அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சாச்சு. பாருங்கள், மிளகு பூண்டை நான் இடிக்கல்ல போட்டு இடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அளவு நச்சுட்டா போதும். நீங்கள் ரொம்ப அப்படியே நைஸாக அரைக்க தேவையில்லை. பூண்டு பாருங்கள், தேவையான தண்ணி ஊற்றி நான் ஒரு 3 பேருக்கு இந்த கஷாயம் ரெடி பண்ணுறேன். அதனால் நான் 2.5லேருந்து ஒரு 3.5 வரைக்கும் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா பொங்கி வருது ஊரங்கள்லாம். அதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா ஒரு 1/2 hour சிம்மில் வச்சோன்னா நல்லா கொதித்து அது வெந்துகிட்டே இருக்கும். நம்ம அப்பப்போ பார்த்து இந்த மாதிரி கரண்டியில் ஓரங்களில் உள்ளதெல்லாம் எடுத்து விட்டுட்டோன்னா அது வெந்து நம்மளுக்கு ரெடி ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மருந்தோட வாசமே நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வேப்பிலை சேர்க்குறனால தான் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கசக்கும். பாருங்கள், நல்லா கொதி வருது. நல்லா கொதித்து வத்திருச்சு பாருங்கள். கலரே மாறிடுச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எனக்கு நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சேன். எனக்கு ஒரு 1.25 அளவு, ஒரு 1.25 கப் அளவு இந்த மருந்து கிடச்சிது. அது வரைக்கும் நான் நல்லா கொதிக்க வச்சு வற்ற வச்சேன். அந்த ஃப்ளேவர்லாம் அப்போ தான் மருந்தோட சத்தெல்லாம், ஃப்ளேவர்லாம், அந்த இலையோட ஃப்ளேவர்லாம் இறங்கும். அதனால் இது கொஞ்சம் கசக்கும். அதனால் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் குழந்தைங்க ஈஸியாக குடிப்பாங்க. பாருங்கள், இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், பிடிச்சிருக்கும். சளியெல்லாம் குணமாயிரும் உடனே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ரொம்ப ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.